என் பேர் கோஷி. இன்றைக்கி நம்ம i9 பிசி பில்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த பிசி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயின் கேமிங் ப்ளஸ் ஸ்ட்ரீமிங் ப்ளஸ் மல்டிமீடியா கண்டென்ட் ஒர்க்குக்காக ஒரு ஒர்க் ஸ்டேஷனாகவும் இருக்கும், ப்ளஸ் ஒரு பக்கா கேமிங் பிசியாகவும் இருக்கும், ப்ளஸ் அந்த டைம் ஸ்ட்ரீமிங்காகவும் யூஸ் பண்ணலாம், அட் டைம் பண்ணலாம். இது நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிற ப்ராசஸர் அண்டு பார்ட்ஸ் எல்லாமே பின்னாடி வச்சுருக்கேன். நம்ம பில்ட் பண்ண போகிற ஜென்ரேஷன் வந்து 10th ஜென்ரேஷன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்டெல் கோர் i9-10900K ப்ராசஸர். நாம் யூஸ் பண்ண போகிற ப்ராசஸரோட பேஸ் ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா 3.70 GHz இருக்குது. இது அவுட் ஆஃப் த பாக்ஸ் உங்களுக்கு மேக்ஸ் டர்போ ஃப்ரீக்வன்சியில் 5.30 GHz வரைக்கும் உங்களுக்கு பூஸ்ட் ஃப்ரீக்வன்சி கிடைக்கும். இதில் 20 MB இன்டெல் ஸ்மார்ட் கேஷே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதில் நம்ம யூஸ் பண்ண போகிற மதர் போர்டு ASUS ROG Strix Z490E கேமிங் மதர் போர்டு. இதில் உங்களுக்கு Wi-Fi 6ஓட வரும், ப்ளஸ் ப்ளூடூத் சப்போர்ட். அது இல்லாமல் மதர் போர்ட்லேயும் உங்களுக்கு ARGB சப்போர்ட்டும் இருக்குது. நீங்கள் இதை ஆரா சிங்க்ன்ற ஒரு சாஃப்ட்வேர் மூலிமா நீங்கள் RGB லைட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணலாம். மதர் போர்டை பார்த்தீங்களா, என்ன கிளாஸாக இருக்குது பாருங்கள். இந்த மதர் போர்டோட பில்டு நல்லா சாலிடாகவே இருக்குது. மதர் போர்ட் பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பேப்பர் ஒர்க், ஸ்க்ரூஸ், MOS, அடிஷ்னல் ஃபேன் கூலிங் கிட் இருக்குது. மதர் போர்டு இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக ஒரு மேனுவல் புக், சம் ROG ஸ்டிக்கர்ஸ், அப்புறம் ஒரு தேங்க்யூ கார்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராசஸரை மதர் போர்ட் சாக்கெட்டில் இன்ஸ்டால் பண்ணிடலாம். கவனமாக இருக்கணும், ப்ராசஸர் சாக்கெட்குள்ளே வைக்கும்போது எந்த பின்னும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. மெமரி பார்த்தீங்கன்னா க்ரூஷியலோட P2 NVMe PCI Express SSD 1 TB இது யூஸ் பண்ண போகிறோம். கேமிங்க்கான நல்ல மதர் போர்டு இது. Z490E G-Skill Trident Z ARGB RAM யூஸ் பண்ண போகிறோம். 216X 16x2 ரெண்டு 16GB RAM இன்ஸ்டால் பண்ண போகிறோம் டியூவல் சேனலில். Corsair 4000D Airflow டெம்பர்ட் கிளாஸ் மிட் டவர் ATX கேஸ் பிளாக் கலர் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பிசி பில்டில் நம்ம யூஸ் பண்ண போகிற லிக்விட் கூலர் பார்த்திங்கன்னா MSIயோட புதுசாக லான்ச் ஆன மேக் கோர் லிக்விட் 360R. இது முழுக்க ARGB லைட்டிங் சப்போர்ட் கொண்டது. இந்த பிளாக் ஹெட்டில் உங்களுக்கு பம்ப் வராது. இந்த பம்ப் எங்கே செட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ரேடியேட்டரில் செட் பண்ணியிருப்பாங்க. வாங்க நம்ம இப்போது மதர் போர்டை கேஸில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ரேடியேட்டரை கேஸ் ஃப்ரண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த ரேடியேட்டரை ஃப்ரண்ட் கேஸில் மவுண்ட் பண்ணும்போது சிங்கிளால் மவுண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்ததுனால இருந்தாலும் கஷ்டப்பட்டு நானே தனியாக இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் கொஞ்சம் டைம் ஆச்சு. டைம் லேப்ஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, ரொம்பவே டைம் ஆச்சு. கேபிள் மேனேஜ்மெண்ட்காக ரைட் சைடில் ஃபேனோட எல்லா வயர்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ப்ளஸ் அந்த MSI லோகோ இருக்கிற கூலர் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் ஹெட்டை நம்ம 270 டிகிரி வரைக்கும் ரொட்டேட் பண்ணலாம். அதாவது நம்ம போர்டில் செட் பண்ணதுக்கப்புறம் கூலர் ஹெட் அந்த லோகோ வந்து தலைகீழ இருந்தாலோ அதை நம்ம நேராக வச்சுக்கலாம். 270 டிகிரி வரைக்கும் டேர்ன் ஆகும். PSU பார்த்தீங்கன்னா நம்ம இதில் NZXTயோட C750 ஃபுல்லி மாடுலர் PSU யூஸ் பண்ண போகிறோம். எதுக்கு ஃபுல்லி மாடுலர் வாங்கினோம்னா நமக்கு இந்த கேஸில் கேபிள் மேனேஜ்மெண்ட் முக்கியம். கேபிள் மேனேஜ்மெண்ட்காக நமக்கு எந்த கேபிள் தேவையோ அது மட்டும் கனெக்ட் பண்ணால் போதும் ஃபுல்லி மாடுலரில். நம்ம ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் டேபிள் செட்டப் பார்த்திங்கன்னா 2 ஹார்ஸ் ஸ்டாண்ட், அது மேலே ஒரு ப்ளை வச்சுருக்கேன். இந்த ப்ளையில் என்னோடய டியூவல் மானிட்டர் செட்டப் ப்ளஸ் CPU செட்டப். இந்த 2 ஹார்ஸ் ஸ்டாண்டும் எங்கள் சித்தப்பா பண்ணி கொடுத்தது.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஹார்ஸ் ஸ்டாண்ட் டேபிள் செட் பண்ணணுன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அவரோட நம்பர் தரேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நாம் இதில் டுயல் மானிட்டர் செட்டப் யூஸ் பண்ணுறோம். ரெண்டுமே டெல்லோடது, 21 inches. நார்மல் 60 Hz மானிட்டர் தான். 3070 வாங்கினதுக்கப்புறம் ஐ வில் பி அப்கிரேடிங் ஒரு புது மானிட்டர். ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா லாகிடெக்கோட Z623 THX 2.1 ஸ்பீக்கர் சிஸ்டம். நாம் யூஸ் பண்ண போகிற கிராஃபிக்ஸ் கார்டு வந்து ஏசஸோட GTX 1050 Ti. இது ஓவர் கிளாக் வெர்ஷன், 4GB VRM இருக்குது. இது நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் i7 பில்டில் வச்சுருந்த கிராஃபிக்ஸ் கார்டு. இந்த பில்டில் நம்ம இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலை கிராஃபிக்ஸ் கார்டுக்கு. ஏன்னா நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா RTX 3070 வாங்குறதா பிளான். இது October 15 இந்தியாவில் லான்ச் ஆகுது. புக்கிங் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். 1050 Ti பழைய கிராஃபிக்ஸ் கார்டாக இருந்தாலும் அதோட பெர்ஃபார்மன்ஸ் டாப் நாச். நான் ஸ்ட்ரீமிங்கும் கேமிங்கும் டெஸ்ட் பண்ணதில் அட் அ டைம் எந்த வித லேகும் இல்லாமல் 1080 60 FPSல யூடியூப்பில் நல்லாவே ஸ்ட்ரீம் ஆகுது. சிங்கிள் பிசி ஸ்ட்ரீமிங்லேயே. நான் டியூவல் பிசி ஸ்ட்ரீமிங்கும் பண்ணியிருக்கேன் இப்போது. ஆனால் இந்த i9ல் சிங்கிள் பிசி ஸ்ட்ரீமிங்லேயே எந்த வித லேகும் இல்லாமல் கேம் பிளேயும் ஸ்மூத்தாக இருக்குது. ப்ளஸ் மேக்ஸிமம் குவாலிட்டி ஸ்ட்ரீம்லேயும் 1080 60 FPSல உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த பார்ட்ஸோட ப்ரைஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃப்யூச்சரில் இதை விட நல்ல குவாலிட்டியான வீடியோஸ், நல்ல பிசி பில்ஸ் நம்ம பார்க்கலாம். ப்ளஸ் அது இல்லாமல் நான் கேம் ஸ்ட்ரீமிங்கும் இதில் லைவ் பண்ணுறேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.